ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வண்டி பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகேந்திரா கம்பெனியோட சுப்ரோ, அதாவது மினி சுப்ரோ ட்ரக்கு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க, கட்டு வண்டி இது. எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டி வந்து ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்திங்கன்னா 3,75,000 சொல்கிறாங்க. ஆனால் ஃபிக்ஸட் ரேட்டுக்கெலாம் கிடையாது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆசீர்வாதம் வாட்டர் சர்வீஸ், இரும்பாலை மெயின் ரோட், சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப்புங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டி நல்ல கண்டிஷனாக, எந்த ஒரு டச்சப்போ எந்த ஒரு அடிபோடோ எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டி எடுத்துக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்களோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். அதே மாதிரி உங்ககிட்ட எதுனா வண்டி இருக்குது, அதை நீங்கள் சேல் பண்ணணுன்னு நினச்சாலும் இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வண்டி வந்து வாங்கிக்குவாங்க. அதேமாதிரி நீங்கள் எதனா வண்டி வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவங்கிட்ட அனைத்து வண்டியுமே இருக்குது, இல்லாமலாம் இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோனும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி எல்லாமே நல்ல நல்ல கண்டிஷனாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். டாடா பை பை, see you.